வணக்கம், என் பேர் டாக்டர் சரவணகுமார், கன்சல்டன்ட் ஆர்த்தோபெடிக் சர்ஜன், பழனியப்பா ஹாஸ்பிட்டல், ராமாபுரம், சென்னை. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, நெட்டி உடைக்கிறது. இந்த நெட்டி உடைக்கிறதுனால தேய்மானம் வருமா அப்படின்னு ஒரு சமீபத்தில் ஒரு பேஷண்ட் என்கிட்ட கேட்டாங்க. நெட்டி உடைச்சா கண்டிப்பாக தேய்மானம் வராது. நெட்டி உடைக்கிற பின்னாடி என்ன கான்செப்ட் அப்படின்னா, பொதுவாக நம்ம 2 எலும்பு சேரக்கூடிய இடம் தான் ஜாயிண்ட்டு. அந்த ஜாயிண்ட்டில் வந்து ஃப்ளூயிட் இருக்கும், அது பேர் சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சைனோவியல் ஃப்ளூயிடில் ஜென்ரலாக ஏர் பபிள்ஸ் இருக்கும். நம்ம ஒவ்வொரு டைமும் நெட்டி உடைக்கும் போது அந்த ஏர் பபிள் பாப் ஆகி ஒரு சத்தம் க்ரியேட் பண்ணும். அதுதான் அந்த நெட்டி உடைக்கிற சத்தம். ஸோ இது வந்து நம்ம நெட்டி உடைச்சா எதாவது இஷ்யூ வருமானு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. பட் ரொம்ப ஹார்ஷாக செஞ்சீங்க அப்படின்னா ஜாயிண்ட்டை சுற்றி இருக்க லிகமெண்ட்டு கொஞ்சம் ஸ்ட்ரெயின் ஆக சான்சஸ் இருக்குது. ரெண்டாவது, அடிக்கடி நெட்டி உடைக்கிறவங்களுக்கு ஃபிங்கர் கிரிப் ஸ்ட்ரென்த் கம்மியாக இருக்கும். அதாவது ஒரு ஆப்ஜெக்டை ரொம்ப நேரமாக ஹோல்ட் பண்ண முடியாது. ஸோ இந்த ஒரு இஷ்யூஸ் வரும். வேறு ஏதாவது இஷ்யூ வருமானு கேட்டிங்கன்னா, அதிகமாக அடிக்கடி நெட்டி உடைக்கிறவங்களுக்கு அந்த சுற்றி இருக்கவங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் க்ரியேட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நெட்டி உடைக்காமல் இருக்கிறது பெட்டர். தேங்க்யூ.